ஹே கைஸ் நம்ம புறாக்கு எப்படி ட்ரே செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ட்ரே எதுக்கு செய்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில புறாங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒழுங்காக கூடு கட்ட தெரியாதுங்க. அதனால பார்த்தீங்கன்னா முட்டை வச்சதுன்னா அதை பார்த்தீங்கன்னா ஒழுங்காக அதனால் அடை காக்க முடியாது. அதாவது முட்டை பார்த்தீங்கன்னா ஒரு முட்டை எங்கேயோ கிடக்கும், ஒரு முட்டை எங்கேயோ கிடக்கும். இது பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இல்லாமல் அடை காத்துட்டு இருக்கும். அந்த ப்ராப்ளம்லாம் போகணும்னா இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுருங்க. ஒரு தட்டை எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா அதில் ஆற்று மண்ணில் கொட்டிடுங்க. நம்ம மண்ணில் பார்த்தீங்கன்னா ஈரமாக இருக்குது, கொஞ்ச நேரம் வெயிலில் வச்சு எடுத்துக்குவோம். சூப்பராகவே பார்த்தீங்கன்னா வெயிலில் வச்சு எடுத்தாச்சு பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அதோட பிளேஸில் போய் வச்சுருங்க. அது பார்த்தீங்கன்னா கூடே கட்ட ஆரம்பிக்கல. அதனால் பார்த்தீங்கன்னா அதோட பிளேஸில் போய் வச்சுட்டிங்கன்னா சூப்பராக அதில் வந்து பார்த்தீங்கன்னா உக்காந்துக்கும். நம்ம புறா பார்த்தீங்கன்னா ட்ரே வச்ச அன்னைக்கே பார்த்தீங்கன்னா சூப்பராக முட்டையும் விட்டுருச்சுங்க. பார்க்குறதுக்கே பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. ட்ரே வச்ச அன்னைக்கே பார்த்தீங்கன்னா முட்டை விட்டுருச்சு. இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணி அடுத்த லெசன் சி யூ.